வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக ரெண்டாவது சுற்று ஆரம்பிச்சிடும். ரெண்டாவது சுற்றில் பார்த்தீங்க அப்படின்னா முதல் சுற்று மாதிரி எல்லாம் கேம் ஸ்பாட்டு பக்கத்தில் நிற்க மாட்டாங்க. அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. பஸர் சவுண்டு வரும்போது அந்த இடத்துல இருந்து பாலை பிடிக்க கிட்டத்தில் ஓடி வருவாங்க. அதே மாதிரி தான் பஸர் சவுண்டு கேட்கும். ஆரி அண்ணா முதல்ல வந்துடுவார். ஏன்னா அது பக்கத்தில் நின்றுப்பார் போல தெரியுது. பின்னாடி தான் ரியோ அவர் வருவார். ஆனால் ரியோ அவரை வர்றதை பார்த்துட்டு பக்கத்தில் அவர் வந்தனையுமே கொஞ்சம் அவர் இடம் கொடுத்துருவார். ஆரி ரியோ கொஞ்சம் இடம் கொடுப்பாரு. அதான் சான்ஸ் அப்படின்னு ஒரு சென்டர் அந்த பால் விழுகிற சென்டர் ஆஃப் பாயிண்ட்ல கரெக்டாக நின்று கரெக்டாக அந்த பாலையும் கேட்ச் பண்ணிடுவார். இதே மாதிரியே இன்னொரு சந்தர்ப்பம் வரும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ரியோ முதல்ல வந்துடுவார். ஆரி பின்னாடி தான் வருவார். ஆனால் ஆரி பின்னாடி வர்றப்ப ரியோ அந்த அவர் பிளேஸை மாற்ற மாட்டார். அதே சேம் சென்டரில் நின்று கரெக்டாக அதே மாதிரி பாலையும் பிடிச்சிடுவார். ஆனால் இப்போ இந்த ரெண்டு சுச்சுவேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது கேம் கான்சியஸாக இருக்கும் போது யாராக இருந்தாலும் இந்த மாதிரி யோசிக்க தோணாது தான். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஆரி அந்த டயத்தில் மற்றவங்களுக்கும் நம்ம ஸ்பேஸ் கொடுக்கணும், அன்ஃபேராக போடக்கூடாது அப்படின்னு அந்த ஸ்பேஸ் கொடுத்து விளாடுவார். ஆனால் இந்த திங்கிங் ரியோக்கு இருக்காது, யாராக இருந்தாலும் இருக்காது. பொதுவாக விளாடும் போது அப்படி தான் தோணும். இருந்தாலும் அதாவது நேர்மைன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, எதுக்கு ஆரிய நேர்மை அப்படின்னு சொல்கிறாங்கன்னா இது ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லலாம். இதனால தான் அவர் நேர்மையாக இருக்கான்னு சொல்கிறாங்க. அடுத்து ஃபஸ்ட்டு சான்ஸ் இந்த கேம் ஆரம்பிச்சோன்னே பால் பிடிக்கிறது பார்த்தீங்கன்னா அதுவும் ரியோ தான் பிடிப்பார். அதுவும் அவருக்கு ஃபேவராக நடந்துடும். ஏன் அப்படின்னா அந்த டயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சிவானியும் ராஜித்து நிற்பாங்க. அப்போ பாலா ஆஜித்தை கூப்பிட்டுருவார். ஏன் அப்படின்னா அவர் ஷார்ட்டாக இருக்கனால அவரால் பிடிக்க முடியாது, அந்த மாதிரினால கூப்பிட்டுருவார். அந்த டயத்தில் இவங்க கான்சன்ட்ரேஷன் மாறிடும். இதே இந்த டைமை யூஸ் பண்ணிவிட்டு அதே மாதிரி கேட்ச் பண்ணிடுவார். ரியோ அந்த பாலை கேட்ச் பண்ணிடுவார். இந்த 3 சான்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஃபேவரட்டாகவே போயிடும். அதாவது எப்படின்னா அந்த ஃபஸ்ட்டு சான்ஸ் கூட பரவாயில்ல, இந்த ஆரி கிட்ட வரும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கும் போதே தெரியும் அவங்க சென்டரில் தான் நிற்பார். ஓகேங்களா, இந்த சான்ஸ் எல்லாம் அவர் இல்லாமல் சப்போஸ் போயிருந்தா இவர் எப்படி ஃபஸ்ட்டு பார்ட்டுக்கு டிஃபெண்ட் பண்ணியிருப்பார். அதாவது செகண்ட் இன்னிங்ஸ் விளாடும் போது இண்டிவிஜுவல் கேம் விளாண்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா 3 இது விட்டுருப்பார், ஒரு பால் தான் பிடிச்சிருப்பாரு. அது அவரே சொல்லியிருக்காரு. ஃபஸ்ட் இன்னிங்ஸில் இந்த 3 சான்ஸ் கொஞ்சம் கொலாப்ஸ் ஆனால் கூட இவர் ஸ்ட்ராங்காக நான் தான் ஃபஸ்ட்டு ப்ளேஸுக்கு அப்படின்னு சொல்லி டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு பாயிண்ட் இருக்காது. இதைத்தான் ஆரி அவங்க கேட்டாங்க, நீங்கள் ஒரு ஸ்ட்ராங்கான பாயிண்ட் சொல்லுங்கள், நான் தான் ஃபஸ்ட்டு அப்படின்னா ஓகே உங்கள் பாயிண்ட்டுக்கு வேறு இருந்தால் நான் விட்டு கொடுத்துறேன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் ரியோ அதை யோசிக்க மாட்டார். ஆனால் அப்படின்னா அந்த ரம்யாவுக்கு ஆரி ஃபஸ்ட் பிளேஸ் ரியோவா ரம்யான்னு கேட்கும்போது ரம்யாவுக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பார். ஏன் அப்படின்னா அவங்க குரூப்பாக ஆக்சுவலாக அவங்க டீமாக விளாடும் போது நல்லா விளாண்டாங்க, ப்ளஸ் இண்டிவிஜுவலாக கேட்ச் பண்ணும்போது நல்லா பண்ணாங்க. அதனால இப்போ ஆரி அந்த இடத்துல கரெக்டாக சொல்லியிருப்பார். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சோமு வர மாட்டாது. என்ன காரணம் அப்படின்னா சோமு அடுத்தவங்க பாலை மாற்றி பிடிச்சதால எல்லாமே கொலாப்ஸ் ஆகிடும். பாலா அவங்கன்னு பார்த்தீங்கன்னா பாலம் அந்தளவு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணலை. சில பால் ரொம்ப நிறையா மிஸ் பண்ணார். அது நெகட்டிவ் பால் வேறு கேட்ச் பண்ணிட்டார். அவர் இன்டென்ஷனில் பண்ணல, பட் கேம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஃபவுல் ஆயிடுச்சு. அது தப்பு தான். அதாவது கரெக்டான பொசிஷன் பார்த்தீங்கன்னா ரம்யா ஃபஸ்ட் இருக்கிறது ஓகே தான். செகண்ட் பொசிஷன் ஆரி கிடச்சிருக்கணும். தேர்டு பொசிஷன் மேபி ரியோ கிடச்சிருக்கலாம். ஃபோர்த்து பொசிஷன் சோம் கிடச்சிருக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா விளாண்டாங்க. பார்த்தீங்கன்னா கேபியும் நல்லா விளாண்டாங்க. மேபி கேபி இருந்திருக்கணும். அதுக்கப்புறம் பாலா, அதுக்கப்புறம் அந்த ஆர்டர் போயிருந்தால் கரெக்டுன்னு இருக்கும். உங்களுக்கு என்ன ஃப்ரெண்ட்ஸ் தோணுது? இந்த ஆர்டர் கரெக்டுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.